ஹலோ, வெல்கம் டு சமையல் வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம சமையல் வேர்ல்டில் க்ரீம் ஆஃப் சிக்கன் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு 150லேருந்து 200 கிராம் போன்லெஸ் சிக்கன் இப்படி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இதை மேரினேட் பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, 4 பல் பூண்டு ரெண்டும் சேர்ந்து அரைச்சிடலாம். இதை அரைச்சாச்சு. இதை சிக்கன் கூட சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ சிக்கன் குக் பண்ணிடலாம். சிக்கன் நல்லா மேரினேட் ஆகிருக்கு. இப்போ ஒரு குக்கரில் அரை கப் தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதுக்கப்புறமா அந்த சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். சிக்கன் சீக்கிரம் குக் ஆயிரும். லைட்டாக கலந்து விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு விசிலில் சிக்கன் குக் ஆயிரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போது அதில் பாதி எடுத்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுடலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ அதில் 3 பல் ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டின பூண்டு சேர்த்துருக்கேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாம். 2 முழு பச்சை மிளகாய், ஒரு 1/4 கியூப் சிக்கன் ஸ்டாக். இது ஆப்ஷனல் தான், இது சேர்க்கலனாலும் பரவாயில்ல. சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இதில் 150 ml குக்கிங் க்ரீம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுறேன். அது சூடானதுக்கப்புறமா அரைச்சி வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ மிச்சம் இருக்கிற அந்த வேக வச்ச சிக்கன் அந்த தண்ணியோடு உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் 150 ml பால் சேர்த்துறேன். அப்புறமா கொஞ்சம் மல்லி இலை, உப்பு தேவையான அளவு, கால் டீஸ்பூன் பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 7-8 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இப்போது சிக்கன்லாம் நல்லா குக் ஆகி நல்லா அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றி மேலே கொஞ்சம் பெப்பர் போட்டிருக்கேன். நம்மளோட க்ரீம் ஆஃப் சிக்கன் சூப் சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சமையல் வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.